குறள் 1111. நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்ப்பவள். விளக்க உரை. அனிச்ச மலரின் மென்மையை புகழ்ந்து பாராட்டுகிறேன். ஆனால் அந்த மலரை விட மென்மையானவள் என் காதலி. குறள் 1112. மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவொக்கும் என்று. விளக்க உரை. மலரைக் கண்டு மயங்குகின்ற நெஞ்சமே, இவளுடைய கண்ணைப் பார், பலரும் கண்டு வியக்கும் மலராகவே திகழ்கிறது. குறள் 1113. முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேலுண்கண் வேய்தோள் அவட்கு. விளக்க உரை. முத்துப்பல் வரிசை, மூங்கிலனைய தோள், மாந்தளிர் மேனி, மயக்கமூட்டும் நறுமணம், மையெழுதிய வேல்விழி, அவளே என் காதலி. குறள் 1114. காணின் குவளை கவிழ்ந்து நிலநோக்கும் மானிழை கண்ணோவேம் என்று. விளக்க உரை. என் காதலியை குவளை மலர்கள் காண முடிந்தால் இவள் கண்களுக்கு நாம் ஒப்பாக முடியவில்லையே எனத் தலைகுனிந்து நிலம் நோக்கும். குறள் 1115. அனிச்சப்பூ கால்களையாள் பெய்தாள் நுசுப்பிற்கு நல்ல படா பறை. விளக்க உரை. அவளுக்காக நல்லபறை ஒலிக்கவில்லை, ஏனெனில் அவள் இடை ஒடிந்து வீழ்ந்துவிட்டாள். காரணம், அவள் அனிச்ச மலர்களை காம்பு நீக்காமல் தலையில் வைத்துக் கொண்டதுதான். குறள் 1116. மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். விளக்க உரை. மங்கையின் முகத்துக்கும் நிலவுக்கும் வேறுபாடு தெரியாமல் விண்மீன்கள் மயங்கித் தவிக்கின்றன. குறள் 1117. அருவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மருவுண்டோ மாதர் முகத்து. விளக்க உரை. தேய்ந்தும் வளர்ந்தும் ஒளிபொழியும் நிலவில் உள்ள சிறுகளங்கம் கூட இந்த மங்கை நல்லாள் முகத்தில் கிடையாதே. குறள் 1118. மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழிமதி. விளக்க உரை. முழுமதியே, என் காதலுக்குரியவளாக நீயும் ஆக வேண்டுமெனில் என் காதலியின் முகம் போல ஒளிதவழ நீடு வாழ்வாயாக. குறள் 1119. மலரன்ன கண்ணாள் முகமொத்தியாயின் பலர்காணத் தோன்றல் மதி. விளக்க உரை. நிலவே, முலரனைய கண்களையுடைய என் காதல் மங்கையின் முகத்திற்கு ஒப்பாக நீ இருப்பதாய் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டுமேயானால் அந்தப் போட்டியில் நீ தோல்வியுறாமல் இருந்திட பலரும் காணும்படியாக நீ தோன்றாது இருப்பதே மேல். குறள் 1120. அனிச்சமும் அன்னத்தின் தூவியு மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம். விளக்க உரை. அனிச்ச மலராயினும் அன்னப்பறவை இறகாயினும் இரண்டுமே நெருஞ்சி முள் தைத்தது போல் துன்புறுத்தக்கூடிய அளவுக்கு என் காதலியின் காலடிகளவ்வளவு மென்மையானவை.